அடுத்தது உங்களுக்கு மெயின் டாஸ்க் போறோம். அந்த அமிர்தேஷன் ஸ்டார்ட்ஸ் நவ. மாவனே மாட்டாடா பம்பர கட்ட மண்டே. ஏய் ஏய் அங்க அஸ்வின ஃபுல் கிச்சிச்சா போய்ட்டாளா? ஏய் ஏய் சிவாங்கி நீதானே இது வேறயா? ஏய் அம்மா என்னண்ணே ஓகே தானம்மா நல்லா இருக்கும் பா. புகை பட்டு ஏன் இப்படி பாக்குறாரு? காட்டி ரோல் அவ காட்டாத ரோல். அழகா ஒரு ஏழு. எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாரு. என்ன கோபம் பிடிக்கிறாங்க? ஏய் கர்ம கர்ம. மணிமேகலை என்ன பண்றீங்க? ஸ்மெல் வருது. வெறித்தனம். வெறியறத செஞ்சுட்டு வெறித்தனம். ஃபர்ஸ்ட் 10 minutes முடிஞ்சிருச்சு. சோ கோமாளிகள் மாதிரி குக்குங்க சமைக்கலாம். இன்னைக்கு அஸ்வினுக்கு தான்டா கப்பு. அடாடாடாடாடா. ஏ ஐயோ. இப்படி பண்ணுனானா நிறைய விழுந்துருச்சு கீழ. சீரியஸாவா? பாருங்க திருட்டு பையன். திருட்டு பையல எப்படி கோர்த்து விடுது பாரு. ஏய் துல்லியமா கணிச்சு ஜெயிப்போம்டா நாங்க. எல்லா குக்கித் கோமாளிக்கும் தர்ஷன் மட்டும் தான். சி Thank you sir. அவன் அது பேர் என்னது? ஆங்கர். லாஸ்ட் 10 minutes. சோ குக்கு கோமாளிகள் சேர்ந்து சமைக்கலாம். இது பேர் வந்து டோல்மா. என்ன மச்சி தோரம்பருப்பு சட்னியா? என்ன இது? ஒன் ஸ்டெப் அவுட். அண்ணா நானே ஸ்டெப் அவுட் சொல்லணும். ஆமா கேரன் பாலா வாங்க. உன்னையும் பண்ணையும் வென்று வாடி. டோலுமான கேபேஜ் ஆச்சு. ஓகே கேபேஜ் வந்து அப்படியே சாஃப்ட் அண்ட் இட்ஸ் நைஸ் குட் டோல்மா. இது வந்து டோல் குர்கால பேச கேட்டா டேஸ்டிங்க்கு நம்ம அடுத்து கூப்பிட போறது ஷகிலா மேன், சுனிதா வாங்க. சொல்லுங்க இந்த டிஷ்க்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? ஐயா குழம்பு சாப்பிட்ட உடனே கிளம்பு. டிஷ் பாத்தீங்கன்னா டாப் நாட்ச். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம பவித்ரா அண்ட் புகழ் வாங்க. இந்த டிஷ் பேர் சொல்லுங்க. பம்பிங் சாஸ். பம்பிங் சாஸா? எங்க பம்ப்? ஃபேண்டாஸ்டிக் வெரி நைஸ். காணி அண்ட் சிவாங்கி வாங்க. சேப்பக்கிழங்கு காட்டி ரோல் இருக்கு சார். சேப்பக்காலங்க காட்டி ரோல் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு கனி. தேங்க் யூ சார். அஸ்வின் அண்ட் சக்தி. பொள்ளாச்சி பச்சை மிளகா கிரேவி. பொள்ளாச்சி மிளகா கிரேவி. வெரி நைஸ். லவ்லி. ரவுண்ட் 1 ஓட ஸ்கோர்ஸ் இப்ப பார்க்க போறோம். இப்போ பேரிங் மாறப்போகுது. So let's welcome our Komali. வேற லெவல். அம்மா தோரையம்மா இது வங்க கரையம்மா. நல்லா பண்ற இந்த கேரக்டர். டாடா பீம். செத்தா பீம் இது. நம்மளோட செகண்ட் பேரிங் ஆரம்பிக்க போறோம். போட்டிருக்கிற இந்த 5 பானையில ஒவ்வொருத்தரும் நாங்க கூப்பிட போறோம். நீங்க வந்து இந்த பானையை உடைக்க போறீங்க. யாருக்கு எந்த கோமாளி அமைப்பு ஃபர்ஸ்ட் யாரை நம்ம கூப்பிட போறோம்? இன்னைக்கு நம்ம வின் பண்றோம் அண்ணா. பாலா வெரி குட். என்ன வின் பண்றோம் சொல்லும். பண்றேன் சொல்லுங்க. ஏய் உங்களுக்கு நான் சூட்ற வெற்றி மாலை. 99 சாங் டீம்ல இருந்து டைரக்டர் விஸ்வேஷ் கிருஷ்ணமூர்த்தி, அந்த படத்தோட ஹீரோ இஹான் பட். வெல்கம் டு தி ஷோ. Let's friend is there it seems. ஹாய் பவித்ரா. ஹாய். என்னடா நடக்குதுங்க? உனக்கு வரவெல்லாம் ஏறடில தான் நான் வரேன். ஐயா Like her? I like it. ஐயோ. That's going to be a problem, man. நீ சரி போட்டு வர மாட்டேடா. Ihan Bhatt will dance with Pavitra. Track please. புடிமாடா. Hey. ஏடா. ரொம்ப முக்கியமான ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ண போறாரு. சப்வெல் ஏ ரஹ்மான் சார். Thank you. ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. நீங்க பண்றது. வாழ்த்துக்கள் 99 songs. Thank you so much. வா. ஏன்ல போடல அவங்கள பாட வச்சா போதும் அதுல வந்து ஊந்துரும். அங்க வர முடியல சாரி. அங்க வந்து தான் இன்னும் ஜாலியா இருந்திருக்கும் பட் We miss you sir. லவ் யூ ஐயா. ஒரு ஜோக் சொல்றேன் சார். ஓகே பை.
கிளம்பி ஸ்டுடியோக்கு போய் சொல்லிட்டு வரேன். அண்ணா உன் மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. Thank you so much for joining us. சிறப்பிக்கிறதுக்காக ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் வர போறாரு. முகேந்திரா உங்களுக்காக ஒரு டிஷ் ஒன்று பண்ண போறாரு முகேந்திரா. கிராண்ட் ஃபினாலேவோட ரவுண்ட் 2 ரெடியா இருக்கீங்களா? புது பேர்ஸோட இந்த ரவுண்ட் 2 எங்களுக்கு கிராண்ட் ஃபினாலே ரவுண்ட் 2 40 மார்க். சோ கிராண்ட் ஃபினாலே ரவுண்ட் 2ல 40 மார்க்கான உண்டு. இதுல என்ன பண்ண போறோம் அப்படினா சமையல் இல்ல சொல்ல விடுறா. இந்த சேலஞ்ச் இதோ என்ன சார் இதெல்லாம் கழுவி வச்சிட்டு காசு வாங்கிட்டு போணுமா? ஸ்டார்டர்ல 2 ஸ்டார்டர், ஒரு மெயின் கோர்ஸ், ஒரு டெசர்ட். இந்த மூணுமே இருக்கணும். இந்த ஜிம் பால் சேலஞ்ச் இதோ. And your time starts now. சவால் சவால் சவால். அதனால உன் கேலண்டர்ல குறிச்சு வெச்சுக்க. இன்னைக்கு நீயா நானா ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரு. நான் உங்களுக்கு ஜோஸ் சொல்ல போகிறேன். சொல்லு பவித்து. பவித்துவ நவுத்து சொல்லிரித்து. அப்படியா? இப்ப பாருங்க. ஐயோ பாருங்க. இது என்ன பாயாசமா? பூலா. பங்கலா. Okay, thank you so much முகேந்திரா. எல்லாரும் முகின் ஒரு டாடா சொல்லிடலாமா? 2 மாஸ்டர். Let's welcome சந்தோஷ் நாராயணன் sir. Welcome to our show. So tasting start பண்ணிடலாமா? பண்ணிடலாம். எவ்வளவுனா சாப்பிடலாமா? பேர்லாம் சொல்லுங்க. அது மேஜிக் பிரியாணி. பட் டேஸ்ட் இஸ் வெரி நைஸ். Thank you. Super. Thank you. கனியகாந்த் சுனிதா. கப் கேக் கீமா இட்லி சார். பர்கர் வடை சார். எக் கோலா உருண்டை. First வந்து hats off to you for a presentation. Wow. Very nice. அஸ்வின் and பாலா. புக்கெட் டோஃபுன்னு சொல்லிடு சார். இடமாமே கிரம்புருலே. கார்டன் ப்ளூ. எக்ஸலென்ட் கிரம்புருலிடா. Out of the world. Very very nice. பவித்ரா and சிவாங்கி. நாசி கோரிங் ஆப்கானி Chicken baklava pudding. Baklava is good. Could have been better. I expected a lot from you. Baba Basker Master, Chota Mean and Jax Arrow. கஸ்டர்ட் ஐயா, ஃப்ரூட்ஸ் கஸ்டர்ட். பார்த்தாய் ஐயா, பிரான் பார்த்தாய். Well tried பாபா பாஸ்கர். உங்க லெவலுக்கு நீங்க இது பண்ணீங்க. Hats off man. And tasting முடிஞ்சு உங்களுக்கான ஸ்கோர்ஸ் தெரியறதுக்கான நேரமானா அதை பார்க்கிறதுக்கு முன்னாடி செலிப்ரேஷனுக்காக 2 ஸ்பெஷல் கெஸ்ட்டை கூப்பிட போறோம். Welcome T and Arival. தெரியாத ஒரு விஷயம், அந்த பாட்டுல இவரும் பண்ணிருக்காரு சார். அங்க ஒரு கை நடுங்கினே போய் மண் எடுக்கல, அந்த கை தான் சார். இன்னும் நடுங்கினே பாருங்க சார். ஆளே மரம் இவரு பேச்ச கேட்டாதான் கோவம் வரும். என்ஜாமி க்ளோஸ்அப்ல பூஜகாமி வள்ளியம்மா பேராண்டி வெங்காயத்தை காணாண்டி கருவேப்பிலை வேணாண்டி ஒரு கலக்கலான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்க டிஎன் அறிவு. தேங்க் யூ so much. கிராண்ட் ஃபினாலேவோட ரவுண்ட் 2 குக்கிங் சூப்பரா பண்ணி முடிச்சிட்டு அதுல யாரு எவ்வளவு ஸ்கோர்ஸ் வாங்கிருக்கீங்கன்றத பார்த்தலாம். சீசன் 2 உடைய லாஸ்ட் குக்கிங். இந்த டாஸ்க்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? கண்டிப்பா. ஸ்பெஷலான கெஸ்ட் வர போறாரு. வெல்கம் எஸ்டிஆர். நான் வந்து தேங்க்யூ ஃபார் த ஷோன்னு தான் சொல்லணும். பட் நான் இந்த ஷோ எப்படி பார்க்குறேன்னா ஒரு லைஃபாக பார்க்குறேன். பாசிட்டிவாக இந்த ஷோக்கு வந்திருக்கேன். ஒரு லைஃபே அப்படின்னு சொல்லும்போது நெஞ்ச தொடுற மாதிரி. எல்லாருக்கும் ஆல் த வெரி பெஸ்ட். காட் பிளஸ். உங்களுக்கான ஃபைனல் சேலஞ்ச் இதோ உங்க எதிரில இருக்கு. ஐயோ கேட்டது வரலையா? இதுதலா அனிமேல வந்து குக்குக்கு ஃபேவரா பண்ணதே கிடையாது. டேக் இட் அப். யா Get table please all of you. Get back to your table. அந்த இன்ட்ரன்ஸ் உங்களுக்கு கிடையாது. டைம் ஸ்டார்ட் நவ. தெரியுமா குக் ஆயிடுச்சா இல்லையான்னு? அது குக்கானே தெரியாது. 3 வாரத்தே போயிடுச்சு. ஏயா நீங்க வேற ஒரு ஜோக் ஒண்ணு அருமையான ஜோக். புள்ளிய குடியேறதுக்கு அப்பா துப்ப ஏர்போர்ட்ல வேலை கிடைச்சுனா போயிட்டு ஏர்போர்ட்ல என்ன பாது சரி பரவாயில்ல சொல்லு. ஒரு பேக் நிறைய லைட் வாங்கினேன் வேலைக்கு போனான். ஏன் பைலட் வேலைக்கு போனான். அதான் ஒரு பைப்ல லைட் வாங்கி போனான். மனுஷனே இல்ல தெரியுமா? ஒரு மாசத்துக்கு எத்தனை நாள்? ஒரு மாசத்துக்கு 3 நாள். 4 14 24. அப்படி திரும்பி சொல்லுங்க அப்பா. ஆக்சுவலி ஒரு 3 கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணேன். இருந்தாலும் இந்த மாதிரி போகும். இந்த கண்ணீர் வந்து I have a lot of difficulties to
டு ஓவர் கம் தட் இங்கே வந்தால் தான் கொஞ்சம் சிரிக்கிறேன். தேங்க்ஸ் டு ஆல் தி லவ்வபிள் சில்ட்ரன். வருவேனா இந்த மாதிரி பேச வேணாம் அப்படி நினச்சேன். சாரி இந்த ஃபினாலேக்கு வந்து இந்த ஷோ த்ரூ அவுட்டாக ஃபாலோ பண்ணி நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணி தேங்க்யூ ஸோ மச். நன்றி சொல்றேன்.